தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர் நமச்சிவாயபுரம் வெள்ளிக்குளத்தில் மிக பிரம்மாண்டமான கேரள வீடு. பிஸியான நகர வாழ்க்கையிலிருந்து விலகி கிராமத்து சூழலில் இயற்கையை ரசிக்க வாருங்கள். தாவரங்கள் மற்றும் இயற்கையுடன் கூடிய பண்ணை வீடு. அதுவும் பழமரங்களுக்கு மத்தியில் அழகான மர வீட்டில் செல்ல பிராணிகளான பறவைகள், ஆடுகள் மற்றும் வாத்து இது போன்ற இயற்கையை ரசித்துக் கொண்டே ஒரு வாழ்க்கை. கேரள பண்ணை வீட்டில் செயற்கை முறையிலான குழந்தைகளுடன் குளித்து மகிழ்ந்து கொண்டாட அழகான நீர்வீழ்ச்சி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ விளையாட்டு உபகரணங்கள். எல்லா கவலைகளையும் மறந்து உங்கள் நேரத்தை இயற்கையோடு கொண்டாட பாருங்கள். அது மட்டுமல்லாமல் கேரளா பண்ணை வீடு மிக அருகில் சுற்றுலா தலமான அகஸ்தியர் அருவி, பொட்டல்புதூர் தர்கா, பாவநாசம் அணை, மாஞ்சோலை மலைகள், மணிமுத்தாறு அணை, புலிகள் காப்பகம், குற்றாலம் அருவிகள், தென்காசி கோவில்கள் என அனைத்தும் மிக அருகாமையில். நீங்கள் சுற்றுலா சென்று வந்து ஓய்வெடுக்க இயற்கையோடு ஒரு பண்ணை வீடு. வாருங்கள், வந்துதான் பாருங்களேன். மீண்டும் மீண்டும் வர தூண்டும் உணர்வுகளோடு கேரளா பண்ணை வீடு. மேலும் தொடர்புக்கு கேரளா பண்ணை வீடு, நமச்சிவாயபுரம், வெள்ளிக்குளம், பொட்டல்புதூர், கடையம் ஒன்றியம், தென்காசி தாலுகா, தென்காசி மாவட்டம்.